ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு கிளே ஆர்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் புது புது கிளே ஆர்ட் ஒர்க்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கிளே ஆர்ட் செய்ய பிடிக்கும், ஆனால் எனக்கு வந்து பர்ஃபெக்ட் அவுட்புட் வரல, எனக்கு கிளே ஆர்ட் பண்ண தெரியல, ஆனால் எனக்கு பண்ண பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்பாட்டு நம்ம சேனல் தான். மறக்காமல் எல்லா வீடியோவும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கஸ்டமைசேஷன் ஒர்க்ஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைசேஷன் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து இருக்குது. ஃபைனலாக நம்ம மேக்னெட்டையும் அட்டாச் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடித்ததுக்கப்புறமேட்டு நம்ம ப்ராடக்ட் பார்க்க ரொம்ப அடோரபுளாக இருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தம்ஸ் அப் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில்